பாப்பா தூக்கி இந்த புல் தரையில் நிற்க வை. நிற்க வச்சிரும். நீ வந்துரு. வா கம் வா வா வா. வா. உள்ள நடக்க தெரியல. வா வா வா. நீ வா வா. என்ன சாச்சா சாச்சான்னுட்டு. வா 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 பாப்பா வா. வா நீ வா. வா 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 வா. நீ வா வா குட்டி வா வா வா. கண்ணா ஆடுறா ஆடுறா. நீ வா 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 குட்டி வா வா வா. டான்ஸ் டான்ஸ் போ டான்ஸ் போ. கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ் கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ். வா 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 கிளாப் யுவர் ஹேண்ட்ஸ். ஒரு பாட்டு பாடு. பாட்டு பாடு பாட்டு பாடு. வா வா பாட்டு பாடு. சிவி பாட்டு பாடு. அவ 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 இப்படி கூட்டம் இப்படி புள்ளி நடந்து வச்சு கூட்டம். பயப்படாம வா. நடக்கும். அங்க டீ போடணுமா? ஐயோ அங்கல அங்கல அங்க அங்க. இது வேற வீடு பா. நம்ம வீடு அங்க. அங்க இருக்குதுடா. போடா போறப்பா. வா. அது இல்ல வா. இங்க இருக்கு வா. இங்க இருக்கு. வா வா வா. இது நடந்துட்டா பாரு. நீ வா.